ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் பாஸ்தா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 400 கிராம்ஸ் சிக்கன் குட்டி பீஸாக வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவை ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 டீஸ்பூன் சால்ட்டு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும், அப்படியே வச்சுடுங்க. அதுக்குள்ளே நம்ம பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 4 கிளாஸ் பெரிய கிளாஸால் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கொதிச்சிடுச்சு. பாஸ்தா கூட 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. நான் 400 கிராம்ஸ் பாஸ்தா எடுத்திருக்கேன். 4 to 5 பேர் சாப்பிட்லாம். பாஸ்தா நல்லா வேகட்டும். ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் இன்னொரு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் 50 to 60 ml ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கனை ஒரு 6 to 7 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா சிக்கனையும் பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் நான் 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. அதை இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரலும் ஃப்ரை பண்ணுங்க. பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. அதை தண்ணி வடிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஜிஞ்சர் சேர்த்துருக்கேன். ஜிஞ்சர் 1/2 கப்பு சேர்த்துருக்கேன். கார்லிக்கும் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு 1/2 கப்பு சேர்த்துருக்கேன். 4 சில்லி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி 4 தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம பாஸ்தாவிலையும் சால்ட்டு சேர்த்துருக்கோம். சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கம்மியாக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 4 மினிட்ஸ் வேக வைங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வேகட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி சாஸு, 2 டேபிள் ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை எடுத்து இதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பத்தலைன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டான சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோம் கட் பண்ணி. அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்டான சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் பாஸ்தாவை சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.